neck lift பண்ணனும் அப்படினு நீங்க யோசிச்சிருந்தீங்கன்னா why you should choose Tamira. ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கு நெக்கில் வந்து ஸ்கின் மட்டும் அதிகமாக இருக்காது, சம் ஃபேட் இருக்கலாம், ப்ளஸ் பிளாட்டிஸ்மல் பேண்டு அந்த நெக்கில் இருக்க அந்த பிளாட்டிஸ்மாங்கிற அந்த மசில் லூஸாக இருக்கனால பேண்ட் இருக்கும், சென்ட்ரலில் இருக்கும், சைடில் இருக்கும். ஸோ ரொம்ப ஸ்கின் எக்ஸஸாக இருந்து அந்த பிளாட்டிஸ்மல் பேண்ட் ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா டெஃபினெட்லி சர்ஜிக்கல் ஃபேஸ் லிஃப்ட் வில் பி த பெஸ்ட் ஆப்ஷன் ஃபார் யூ. பட் நம்ம ஸ்கின்ல டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னா அந்த ஸ்கார் வந்து காதோறும் அந்த ஹேர் லைனோட இருந்தால் கூட அந்த ஸ்கார் இருக்கும். ஸோ மாடரேட்டாக இருக்கவங்களுக்கு, ரொம்ப எக்ஸஸாக இல்லாதவங்களுக்கு we have the advanced technology called endo lift or the endo laser which causes collagen remodelation or tightening and the skin tightening plus fat, small amount of fat removal at the same time. சப்போஸ் அந்த மினிமல் பேண்ட் இருந்துச்சுன்னா ஆப்டாஸ் ஒரு பிராண்டில் பாடி வயர்னு இருக்குது, அதை யூஸ் பண்ணி அந்த பேண்ட்ஸை ரிலீஸ் பண்ணிவிடுவோம். எல்லா டெக்னாலஜியும் இங்கே அவைலபிளாக இருக்கிறனால we use multiple technology to give you the best result when you don't want surgery. இது மட்டும் இல்லாமல் ஹெவி நெக், லோவர் ஃபேஸ் அண்ட் நெக் ஹெவியாக, அதாவது ஃபேட் ஒரு அளவு அதிகமாக இருந்து ஸ்கின்னும் எக்ஸ்பேண்ட் ஆகிருந்துச்சுன்னா then we also have what is called RFAL, radio frequency assisted liposuction. அந்த கருவியை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு கொழுப்பை எடுத்துட்டு சைமல்டேனியஸாக ஸ்கின் டைட்னிங்கும் அக்கர் ஆகும். ரெண்டும் பண்ணிவிட்டு we use again ஆப்டாஸோட ரைட் லிஃப்ட் நீடில் மெத்தட்னு யூஸ் பண்ணுவோம். அந்த ஆங்கிள், சர்வைக்கோ மென்டல் ஆங்கிளை டிஃபைன் பண்ணுறதுக்கு அந்த த்ரெட் யூஸ் பண்ணுவோம். ஸோ அட் Tamira when we assess a patient, அவங்களுக்கு என்ன தேவை, அதாவது சர்ஜரி தான் அவங்களுக்கு கரெக்ட் இண்டிகேஷன்னா we advise surgery. பட் போஸ் சர்ஜரி இல்லாமல் ஹேண்டில் பண்ண முடியும் அப்படின்னா then we have all the technology that is available to combine and give you the best possible result.